டீ டைமில் சாப்பிட்றதுக்கு 50-50 பிஸ்கெட்டை வச்சு ஒரு ஈஸி அண்ட் டேஸ்டியான ஆலு சாட் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாமா? இந்த மாதிரி எக்ஸைட்டிங் ரெசிபீஸ்க்கு அமீன் குக்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் வேக வச்ச உருளைக்கிழங்கு, கருப்பு கொண்டக்கடலை, ஆனியன், கொத்தமல்லி, மிளகாய்த்தூள், சாட் மசாலா, உப்பு, கொஞ்சம் சேவையும் சேர்த்துட்டு அப்படியே ஒரு லெமனை புழிஞ்சு விட்டு இதை நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. இது கம்ப்ளீட்டாக எந்த சாலிட்ஸுமே இல்லாமல் ஃபுல்லாக மேஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இந்த 50-50ல மஸ்கா சஸ்கான்னு சொல்லிட்டு இந்த கார வேரியன்ட் இருக்கும்ல, அதை எடுத்துக்கோங்க. ஈவன் உங்களுக்கு ஸ்வீட் அண்ட் காரம் மிக்ஸ் பண்ணி பிடிக்குன்னா நார்மல் 50-50 கூட எடுத்துக்கலாம். இப்போ 2 பிஸ்கெட் நடுவில் இந்த ஆலு சாட்டை வச்சுட்டு சுற்றி சேவை வச்சு ஒரு தடவை கோட்டிங் கொடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் கொத்தமல்லியில் டிப் பண்ணி எடுத்திங்கன்னா செம டேஸ்டியான 50-50 ஆலு சாட் ரெடி. இது டீயோட சாப்பிட்றதுக்கெலாம் செம அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட ஃபுல் ரெசிபி டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்னும் ரெசிபியில் பார்க்கலாமா?